ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வந்து மும்பை சமையலில் வந்து நான் காஞ்ச முந்திரி, பச்சை முந்திரியை வச்சு காஞ்ச முந்திரி எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக நான் ஒரு 3/4 கிலோ இது பச்சை முந்திரி பழம் நான் எடுத்துருக்கிறேன். அது நல்லா காம்புகளெல்லாம் ஆஞ்சிட்டு நான் வந்து நல்லா கழுவி அதை வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த முந்திரியை வந்து நம்ம வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிடம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு இட்லி பாத்திரம் நான் ஏற்கனவே 2 டம்ளர் தண்ணி வச்சு நான் ஏற்கனவே சூடுபடுத்தி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த முந்திரியை வந்து நம்ம இடியாப்ப பாத்திரத்தில் வச்சு இதை நம்ம ஒரு 5லேருந்து 7 நிமிடம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா மீடியமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. முந்திரி நல்லா கடக்கான முந்திரியாக இருக்கணும். அப்போ தான் நல்லா நம்மளுக்கு காஞ்ச திராட்சை செய்யறதுக்கு நல்லா இருக்கும். கெட்டு போன முந்திரி வச்சா நம்ம வந்து கொஞ்சம் அழுகுனது, கொஞ்சம் கரை பிடிச்சது வச்சா அது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. அதனால நல்ல முந்திரியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த முந்திரி பழத்தை நம்ம ஒரு 7 நிமிடம் நல்லா ஆவி கட்டி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு 7 நிமிடத்துக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். நல்லா மீடியமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. 7 நிமிடம் ஆகிட்டு நம்ம கேஸ் ஆஃப் செஞ்சுக்கலாம். இப்போ இதை திறந்து பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா முந்திரி பழமும் நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து கரெக்டாக 7 நிமிடம் தான் வச்சுருக்கிறேன். நான் வந்து அதுவும் மீடியமில் வச்சு வேக வச்சேன். இப்போ நல்லா இதை ஆற விட்டு நம்ம வெயிலில் காய வச்சுக்கணும். இப்போ இது நல்லா ஆறட்டும். நான் இப்போ ஒரு தட்டில் வச்சு ஒரு துணியை விரித்து எல்லாத்தையும் நல்லா தனித்தனியாக நல்லா காய வச்சுருக்கிறேன். இப்போ வெயிலில் நம்ம 1லேருந்து 2 நாள் நம்ம இதை காய வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் கிஸ்மிஸ் பழம் நமக்கு எப்படி வருதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு கிஸ்மிஸ் பழம் எல்லாம் காஞ்சி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. 2 நாள் நான் வெயிலில் காய வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெளியில் வாங்குவதை விட நம்ம வீட்டில் செஞ்சால் நமக்கு நல்ல லாபம் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எனக்கு ஒரு 250 கிராம் எனக்கு கிடச்சிருக்குது. நீங்களும் அதே போல் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். குறைந்த விலைக்கு முந்திரி பழம் கிடச்சா நீங்கள் இதை செஞ்சு கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அது நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் இந்த ரெசிபி எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.